ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஃபேஷியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நேச்சுரல் டைப்பில், ஒரு நேச்சுரல் வேல நம்ம ஃபேஸை எப்படி க்ளோ பண்ணலான்னு ஒரு 2 டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப கிளியர் கட்டாக இருக்க போகுது. வீடியோ ஸ்டார்டிங் இந்த வீடியோ கிளியராக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா, லெமன். ஸோ லெமன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸையும் நம்ம பாடியை ரொம்ப கூலாக வச்சிருக்க ஒரு முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட்னு சொல்லலாம். ஸோ லெமனில் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ விஷயம் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நார்மலா லெமன பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஃபார் எக்ஸஸா என்ன பண்ணுவோம், இந்த தோல்லாம் வந்து விசிறி அடிச்சுருவோம். நம்ம இப்போ அப்படி பண்ணாம, லெமன எப்படி ஒரு ஃபேஸ் மாஸ்க்கா யூஸ் பண்ணலான்றத நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். சரி வாங்க பார்க்கலாம். சரி ஓகே. நான் என்ன பண்ணேன்னா, நான் வச்சிருக்க லெமன கட் பண்ணிட்டு, அத ஆஃப் லெமன் எடுத்துட்டு, அதில இருக்க ஜூஸ்லாம் பிழிஞ்சிட்டு, வெறும் இந்த சக்கைய மட்டும் எடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இத வந்து நம்ம ஃபேஸ்ல வந்துட்டு எங்க நமக்கு டார்க் ஸ்பாட் இருக்கோ, அந்த இடத்துல வந்து கன்டினியூஸா ஒரு 3 to 4 மினிட்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு, அது ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, அது மேபி நிறைய பேருக்கு கோல்ட் ஆகும். இல்லைனா வந்துட்டு, ப்ரோ எனக்கு கோல்ட் ஆகும், எப்படி ப்ரோ யூஸ் பண்ணுறது? அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று சில பேர், ப்ரோ எனக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது ப்ரோ அப்படின்னா, ஸோ 1 or 2 டைம்ஸ் மேபி உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் தி டைம்ஸ் ஒரு ஒரு 3, 4 டைம்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, மேபி செட் ஆகிடுச்சு. கன்ஃபார்ம் யூஸ் பண்ண ஒரு நேச்சுரல் வேவில் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே உங்களுக்கு டார்க் ஸ்பாட் அதிகமாக இருக்கோ, அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி, கொஞ்சம் பொறுமையாக அதை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி உங்களோட ஃபேஸில் டைம் எடுத்து மசாஜ் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து கம்ப்ளீட்டாக நான் வந்துட்டு என் மூஞ்சிக்கு வந்து அந்த லெமனோட சக்கையை வந்துட்டு கம்ப்ளீட்டாக வச்சு ஒரு மசாஜாக பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு 10 to 20 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். பிஃபோர் ஆஃப்டர் டிஃப்ரென்ஸ் நீங்கள் நல்லாவே நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ லெமனில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் ஏ வந்து ரொம்பவே உங்கள் ஸ்கின்னை வந்துட்டு பார்த்திங்கன்னா சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, இப்போ ஆயிலியஸாக இருக்குது அதெல்லாம் இருக்காமல் ஓப்பன் ஸ்பாட்ஸ் இருக்கிறதுக்கு அதெல்லாமே க்ளோஸ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஒரு கிளியர் கட்டாகவும், உங்கள் ஸ்கின்னை வந்து ஒரு பிரைட்டாகவும் எடுத்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த விட்டமின் ஏன்ற பொருள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் கன்ஃபார்மாக நீங்கள் லெமன் யூஸ் பண்ணி பார்க்கலாம். திங்கு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் செகண்ட் திங்க்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஃபேஸும் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், என் ஃபேஸில் இருக்கிற அழுக்கு, ஆயில் ஸ்கின்னு, அந்த ஆயில் ஃபீல் லுக்கை உங்களுக்கு எடுத்துக்காட்டி ஒரு கிளியர் கட்டான ஃபேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கிளியராகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிளியராகவே தெரிஞ்சு என்னோட மூஞ்சி பிஃபோர் இருக்கிறதுக்கும் இப்போ ஆஃப்டர் இருக்கிறதுக்கும் எனக்கு டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கணும். ஸோ இது வந்து இப்போ எனக்கு உடனே எஃபெக்ட் கிடைக்குமானா அப்படிலாம் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து நீங்களே டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. இதோட நான் யூஸ் பண்ணிட்டேன், பட் எனக்கு ரிசல்ட்டே வரலையே ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க. ஒரு 1 or 2 டைம்ஸ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் வீக்லி ஒரு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ மந்த்லி 1 மந்த் டிஃப்ரென்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிஃபோர் பிக் எடுத்து பாருங்கள், ஆஃப்டர் பிக் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சேஞ்சஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சரி ஓகே, நம்ம செகண்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா பப்பாயா பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலான ஒரு நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு சூப்பராக ஒரு க்ளோ எடுத்து கொடுக்கறதுக்கும் சரி, இல்லை ஒரு நம்ம ஸ்கின்னை ஒரு ஷையாக காட்டுறதுக்குமே சரி, இல்லை நம்மளோட உடம்புல இருக்க ஹெல்த் இஷ்யூ ஆனாலும் சரி, பப்பாயாவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம யாரும் சரியாக அதை கவனிக்க மாட்டோம். பட் ஆனால் வந்து பப்பாயாவோட எக்ஸஸ் நம்ம சாப்பிட்டு போகிற அந்த கட் பண்ணிட்டு போகிற அந்த சதை இருக்குங்க இல்லையா, இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரோ என்னால் பப்பாயா வாங்கி இதுக்காகவே என்னால் வேஸ்ட் பண்ண முடியும்னா சாப்பிட்டுடுங்க. பப்பாயா சாப்பிட்டுட்டு அந்த எக்ஸஸான இருக்கிற அந்தோட சக்கை இருக்கும்ல, அது கூட பார்த்திங்கன்னா உங்களுடைய
நேச்சுரல் பெனிஃபிட்ஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ரோ எப்படி ப்ரோ யூஸ் பண்ணுறதுனா, பப்பாயா நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டுடுவீங்க. ஸோ அது எக்ஸஸாக இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸஸாக வந்து எடுத்துகிட்டு உங்கள் பிளேஸில் நீங்கள் வந்து அதே மாதிரி ரப் பண்ணுங்க. ஸோ கண்டினியூஸாக அதே மாதிரி ஒரு 2 to 3 minutes ரப் பண்ணிவிட்டு, ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 minutes ரப் பண்ணிவிட்டு அதே மாதிரி 20 to 30 minutes விட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். நீங்களே டே பை டேயில் பப்பாயோட ரிசல்ட்ஸை கெயின் பண்ணிக்கிறீங்க. ப்ரோ இந்த 2 டிப்ஸ் எது ப்ரோ பெஸ்ட்டு டிப்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரைக்குமே 2 டிப்ஸுமே நான் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஸோ என்னோட பர்சனல் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு ரொம்பவே ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஒரு 2 to 3 minutes கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேஸ்க்கு ரப் பண்ணிகிட்ருங்க. ரப் பண்ணிவிட்டு அதே மாதிரி 22 ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். நீங்களே உங்களோட ப்ரீ பிக்கும் ஆஃப்டர் பிக்கும் பாருங்கள், நீங்களே டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. எனக்குமே இந்த ஆயில் ஃப்ரீ டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது தான் செய்யும். பட் நானுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எனக்கு பிஃபோராக இருக்கிறதுக்கு இப்போ இருக்கிறதுக்கு நிறையாவே சேஞ்சஸ் இருக்குது நான் சொல்லுவேன். ஏன்னா முன்னாடி ரொம்ப எனக்கு டார்க்காக இருந்தது. பட் நான் யூஸ் பண்ண எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு எனக்கு சேஞ்சஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ என்னோட நான் யூஸ் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்கு, உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரப் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பப்பாயா என் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 25 minutes கிட்டே ஆகிடுச்சு. மேலேயே இருக்கும். ஸோ இப்போ வாஷ் பண்ணிட்டு நம்ம பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் பார்க்குறீங்க, நான் துடைக்கிறப்பவே என் ஃபேஸ் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு எனக்கே ஒரு சேஞ்ச் தெரியுது. ஸோ அதோட பிஃபோருக்கும் இப்போ ஆஃப்டர் பார்க்கறதுக்கு ரொம்பவே என் ஃபேஸ் க்ளீனாக இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் க்ளோவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. ஸோ ஓகே, நல்லாவே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை கம்பல்சரியாக பண்ணணுமா அப்படின்னா அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் மேபி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1 month மேபி டிஃப்ரென்ஸ் இருந்தால் கன்ஃபார்மாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் உங்கள்கிட்ட 1 monthல உங்கள்கிட்ட சேஞ்சஸ் தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து இருப்பாங்க. வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாய்.